ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி ஒரு குட்டி சமையல் பார்த்துடலாமா? வீட்டில் என் அம்மா இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி சண்டேவா, நம்ம தான் எல்லா வேலையுமே செய்யணும். சாப்பாடு தான் நான் தான் செய்யணும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நான் ஒன்று மென்ஷன் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி தான் நான் வந்து சிக்கன் கிரேவி வச்சேன். அதுவும் இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்போவுமே வந்து என் அம்மா செய்யும்போது கூட வந்து நான் பார்ப்பேன், என்ன பண்ணுறாங்க அது இதுன்னு பார்ப்பேன். இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் செய்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ நான் பெருமையின் உச்சக்கட்டத்தில் அப்படி பறந்துக்கினே இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் தண்ணியே ஊற்றாமல் ஒரு அழகான கிரேவி செய்யலான்னு நினச்சேன். என் அப்பா வந்து நம்ம 3 வேளைக்கும் வச்சுக்கணும், அதனால் நீ குழம்பாவே வச்சுடு அப்படின்னு சொன்னார். நானும் ஓகே, அவரோட ஆசைக்கும் என் ஆசைக்கும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சேன். பாருங்கள், தண்ணி ஊற்றாமலே எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு. இதுக்கு மேலே இன்னும் ஒரு கப் தான் நான் தண்ணி ஊற்றினேன். அடுத்தது ஒரு 5 மினிட்ஸ் அந்த மூடி போட்டு மூடிட்டேன். நல்லா கொதிச்சிட்ட பிறகு ஒரு நல்லா 10 மினிட்ஸ் விட்டுட்டு தான் நான் எடுத்தேன். பார்த்தா நம்ம டிஷ் ரெடி. கூட நான் மைசூர் பாக்கம் வச்சுக்கிறேன். பிகாஸ் எனக்கு ஸ்வீட்ஸ் ரொம்ப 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 இஷ்டம். உங்களுக்கும் பிடிக்கும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.